தன்னுடைய உழைப்பு மேல நம்பிக்கை வச்சு ஆரம்பிச்சதான் இந்த சின்ன பிரியாணி கடை. இந்த கடையோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா தேர் பிரியாணி. இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை பாண்டி பஜார்ல ராஜ் பேலஸ்க்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது. இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. சிக்கன் பிரியாணி காம்போவும் 130 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மட்டன் பிரியாணி காம்போவும் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் முதல்ல உங்கள்கிட்ட ஒரு சிக்கன் பிரியாணி தான் வாங்கிருந்தேன். அது கூட பாத்தீங்கன்னா ஒரு 65 வாங்கிருந்தேன். பிரெட் அல்வா, கத்திரிக்காய் ரைத்தா, ஆனியன் பச்சடி, எக் இது மூணுமே வச்சு கொடுத்திருந்தாங்க. ட்ரை பண்ண அந்த பிரியாணி ஜூசியா டென்டியா இருந்தது. இது கூடவே இந்த 65 பாத்தீங்கன்னா சாப்பிடுறது டேஸ்ட் வேற லெவலா அல்டிமேட்டா இருந்தது. நீங்க எப்பனாச்சும் டி நகர் சைட் போனீங்கன்னா அந்த யங்ஸ்டர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இத மாதிரி ஃபுட் அண்ட் ரிலேட்டட் கண்டென்ட்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.